மகாராஷ்டிரா மாநிலத்துல வெள்ளப்பெருக்குல சிக்கி மாட்டு மந்தை ஒன்று அடித்து செல்லப்படும் வீடியோ ஒன்று இப்போ வெளியாயிருக்கு. மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், கோவா மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா கடந்த சில வாரங்களா கனமழை பெஞ்சிட்டு வருது. மகாராஷ்டிரால தொடர்ந்து பெய்து வரும் இந்த மழையால வெள்ளத்தினால மக்களுடைய இயல்பு வாழ்க்கை அடியோடு பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ சந்திராபூர் மாவட்டத்துல பெய்த கனமழை காரணமா சாலைகள்ல கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்நிலையில மாட்டு மந்தை ஒன்று வெள்ளத்தை கடக்க முயற்சிக்கும் போது வெள்ளத்தின் வேகத்துல சிக்கிய அந்த மாடுகள் அடித்து செல்லப்பட்டிருக்கு. இதையடுத்து மாடுகளை தேடும் பணியில கிராம மக்கள் ஈடுபட்டிருக்காங்க. छत्री उलटे इकडे ह्याकडे जाते का ह्याकडे जाते का ठीक आहे हो रिवर्स येता काय आतून काय